ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷானா டேஸ்டி கிச்சனை பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்பரான ரொம்ப டேஸ்டியான காலையில் சீக்கிரமாக செஞ்செடுக்கிற முட்டை சேமியா என்னுடைய ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தர போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னுடைய சேனலை பார்த்துட்டு யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ பார்க்கும்போது எப்போவுமே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன் எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். தேவையான பொருட்கள் என்னெல்லான்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: ஒரு நான்ஸ்டிக் கடாய் அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காய்ச்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொட்டுனதுமே 2 பெரிய சைஸ் வெங்காயம் சின்னதாக நறுக்கி அதை சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுமே ஒரு வாட்டி மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. மூடி போடும்போது அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா வதங்கிரும். திருப்பி ஒரு வாட்டி மூடி போட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயும் நான் சேர்த்துருக்கேன். நாடன் பச்சை மிளகாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும். 1/4 துண்டு இஞ்சி நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி கூட மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக வைக்கும்போது அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுமே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். இந்த மூணும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் உப்பு கூட சேர்த்துக்க போகிறோம். கரெக்டாக 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகாய் தூள் தனியாத்தூளோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கி முடிஞ்சதும் ஒரு கொத்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸு மல்லி இலை போதும். அதிகமாக நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாகும். முட்டை சேமியா பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அளவு போதும். ஒரு கொத்து போதும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு 5 கப் தண்ணி சேர்த்துக்கணும். 5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் சேமியா வறுத்துட்டேன். நீங்கள் எப்போ சேமியா கடையிலேருந்து வாங்கினாலும் வறுத்த சேமியாவாக இருந்தாலும் வீட்டில் செய்யும்போது வறுத்து நீங்கள் முட்டை சேமியா செஞ்சுக்கோங்க. ஒரு கடாயில் வச்சு நான் வறுத்து எடுத்துட்டேன். 300 கிராம் சேமியா நான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 5 கப் தண்ணிக்கு 300 கிராம் சேமியா நான் எடுத்துக்கிறேன். வரமசில்லி பிராண்டு தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி சேமியா எடுத்துக்கல, பாயசத்துக்கு போடுற சேமியா தான். மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் காமிச்சு தரேன். இந்த கவரில் உள்ள சேமியாவை தான் நான் சேர்த்தது. சின்ன கவர் பாக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா கரெக்டாக 4 கப் தண்ணி சேர்த்தா போதும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக குக்காகி வந்தாச்சு. காலையில் ஜன்னல் ஓப்பன் பண்ணி விட்டுருந்தேன். காலையில் அந்த வெளியில் உள்ள வெளிச்சம் தான் அடிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கரெக்டாக தெரியாமல் இருக்கலாம். 3 முட்டை சேர்த்துக்கணும். இந்த 300 கிராம் சேமியாவுக்கு 3 முட்டை சேர்த்து நீங்கள் உடச்சி ஊற்றிக்கோங்க. இது எல்லாம் சேர்த்ததும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரெக்டாக 1/2 டீஸ்பூன் உப்பு கூட சேர்த்துக்க போகிறோம். மொத்தமாக 3/4 டீஸ்பூன் உப்பு தேவைப்படும் இந்த சேமியாவுக்கு. அதுக்கு மேலே சேர்த்துக்காதீங்க. இது நல்லா கிளறி விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான முட்டை சேமியா ரெடி ஆகும். முட்டை சேர்த்ததும் 5 நிமிஷத்தில் ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க போகிறோம். சூப்பராக ஒட்டாமல் வந்துடுச்சு. பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக முட்டை சேமியா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தாலே தெரியும். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. காலையில் என்னைக்கும் தோசை இட்லி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி முட்டை சேமியா செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டி பிள்ளைங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப எம்மியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பார்த்துட்ருக்க வீவர்ஸ் யாராக இருந்தாலும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு நான் ஃபோக் வச்சு காமிச்சு தரேன். உதிரியாக வந்திருக்கு, ஒட்டாமல் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.